வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான சிக்கன் 65 மசாலா தான். வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். 1 கப் மைதா மாவு, 1/2 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டுத்தையும் தனித்தனியாக நான் சலிச்சு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டுத்தையும் நான் காரத்துக்கு ஏற்ப எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்ஸி எடுத்துட்டேன். எடுத்து வச்சிருந்த மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கல்லுப்பு, கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நான் கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை நம்ம இன்னொரு ப்ரேஷனுக்கு மாற்றிடலாம். நம்மளோட 65 மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம காலிஃப்ளவர் 65 யூஸ் பண்ணிக்கலாம், மஷ்ரூம் 65, சிக்கன் 65 எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதே அளவோட நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.